செந்தூர் கிராமம் மலைகளின் நடுவே அமைந்திருந்த ஒரு அழகான கிராமம். கண்ணை கவரும் இயற்கை சத்தமில்லாத வாழ்க்கை இவை கிராமத்தின் வித்தியாசமாக காட்டின. ஆனால் அந்த அழகின் பின்னால் ஒரு ரகசியம் இருந்தது. கிராமத்தின் மையத்தில் இருந்த பழைய கோவில், அதை சுற்றி காட்டுப்பகுதிகளில் இரவு நேரங்கள் அசாதாரணமான சத்தங்கள் புழங்கும். சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கிராமத்தில் நந்தினி என்ற அழகான பெண் வசித்து வந்தாள். அவள் தனியாக வாழ்க்கையை கழித்து அவளின் இயல்பின் மட்டுமே மகிழ்ச்சியை கண்டாள். அவளது அழகும் அன்பும் பலரின் கண்களை கவர்ந்தது. உலா வந்த வதந்திகள் அவளின் வாழ்க்கையை மாற்றியது. கோவிலின் அருகே அவள் ஒரு நாள் காணாமல் போகிறாள். 2 நாட்களுக்கு பிறகு அவளது உடல் ஒரு மரத்துக்கு கீழ் கிடந்தது. அவள் கால்களில் அந்த கொலுசு இருந்தது. ஆனால் அதிலிருந்து சிவந்த இரத்தம் கொட்டியது. யாரும் இதை தற்கொலை என்று தீர்மானிக்க முடியவில்லை. இவள் கொலை செய்யப்பட்டாள் என்று முடிவெடுத்தனர். அந்த நாள் முதல் நந்தினி என்ற பெயரே அச்சமாக மாறியது. இரவு நேரங்களில் நந்தினியின் கொலுசு சத்தம் கேட்டால் அங்கு யாரோ ஒருவர் இறக்கப் போவதாக எண்ணினார்கள். வினோத் என்ற புதுமுக இளைஞர் செந்தூர் கிராமத்துக்கு வந்தடைந்தார். அவர் புதிதாக கிராமத்தை ஆராய்வதில் ஆர்வம் கொண்டவர். மக்களின் பீதி அவனை சிரிக்க வைத்தது. என்ன கொலுசு சத்தம், நான் கண்டுபிடிப்பேன் என்று உறுதியாக சொன்னான். ஒரு சந்திர கிரகணம் நாளில் வினோத் அவனது மின்விளக்குடன் கொலுசு சத்தத்தை எதிர்கொள்வதற்காக காட்டுக்குள் சென்றான். இரவு நேரத்தில் அடர்ந்த நிழல் போர்வை போல கரைந்தது. வினோத் அடியெடுத்து வைக்க மேற்கொண்ட போது சத்தம் மெல்ல கேட்டது. அது கொலுசு சத்தம். அவன் புன்னகையுடன், எங்கே இருக்கிறாய், புன்முறுவலுடன் எதிர்கொள்கிறேன் என்று குரலை உயர்த்தி பேசினான். ஒளியில் மறைவில் நந்தினியின் உருவம் நிழலாக தோன்றியது. அவளின் சிவப்பு கண்கள் மற்றும் உடல் முழுவதும் வெட்கமிக்க சித்திரங்கள் கொலுசு ஒளியுடன் சேர்ந்து ஒரு மிரள வைக்கும் அழகான பிசாசு போல அவள் தெரிந்தாள். வினோத் தன் துணிவை காட்டினாலும் நந்தினி அவனை தன் அச்சத்தின் வலையில் விழச் செய்தாள். ஒவ்வொரு நிமிடமும் அவன் சக்தியை இழந்தான். அவள் அவனை பிடிக்க வந்தபோது அவன் ஒரு பழைய மந்திரத்தை நினைவுபடுத்தி கொண்டான். கொலுசு சத்தத்திற்குள் இருப்பது அவளது பந்தம், அதை உடைக்க வேண்டும். வினோத் அவளது கொலுசை பிடித்து தன் கரங்களை உடைத்தான். அதனுடன் நந்தினியின் பிசாசு சிதறியது. கிராமத்தில் மீண்டும் அமைதியை கண்டது. ஆனால் வினோத் ஒரு நாள் காணாமல் போனான். அடுத்த இரவில் செந்தூர் கிராமத்தில் மீண்டும் அதே கொலுசு சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அது நந்தினியா அல்லது வினோத்தா என்ற சந்தேகம் எல்லாத்துக்கும் இருந்தது. அது நிச்சயமாக நந்தினியின் கொலுசு சத்தம்தான். அப்போது என்றால் அது நந்தினி என்றால் அப்போது வினோத்தின் நிலைமை என்ன என்று ஊர் மக்கள் ஒரு பயத்துடன் இருந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல் தொடர்ந்து கதை கேட்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.